இன்றைய நாளின் ஜீவ வார்த்தை 2 தீமோத்தேயின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். நீ கிறிஸ்து இயேசுவில் உள்ள கிருபையிலே பலப்படு. இங்கே பவுல் சொல்லுகிறார் தீமோத்தேயுக்கு, அவருடைய ஆவிக்குரிய குமாரன், நீ எதின் மேலும் பலப்பட வேண்டாம், நீ கிறிஸ்து இயேசுவில் உள்ள கிருபையிலே பலப்படு. அநேகருக்கு பலம் எதில் இருக்கிறது? வாயில் இருக்கிறது, அவதூறான பேச்சில் இருக்கிறது, அவக்கிருபை பேச்சில் இருக்கிறது, நான் செய்வது தான் சரி என்கிற தன்மையில் இருக்கிறது, மற்றவர்கள் யாருமே சரியில்லை என்கிற தன்மையில் இருக்கிறது, நான் தான் எல்லாவற்றுக்கும் உகந்தவன் என்று இருக்கிறது, என் ஆட்சி, என் பலன், என் முயற்சி, என் எல்லாமே என். இங்கே பவுல் வித்தியாசமான காரியத்தை சொல்கிறார். இயேசுவில் பலப்படு, இயேசுவில் உள்ள கிருபையில் பலப்படு, தாழ்மையில் பலப்படு, தாழ்மையுள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார், கிருபையில் பலப்படு. 2வது, ஏக சிந்தையில் பலப்படு. கிறிஸ்துவனிடத்தில் இந்த சிந்தை என்ன? ஏக சிந்தை, ஏக அன்பு, இசைந்த ஆத்துமா, ஒன்றையே சிந்தித்தது. 2வது, இங்கு ஆண்டவருடைய குணத்தை நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். என்னது? இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார். இங்கே ஒன்றையும் வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்யாமல் மனத்தாழ்மையினாலே ஒருவரை ஒருவர் தங்களிலும் மேன்மையுள்ளவராய் எண்ண கடவீர்கள். அவனவன் தனக்கானவைகள் அல்ல, பிறருக்கானவைகளை நோக்குவனாக. கிறிஸ்துவின் சிந்தை தேவனுடைய ரூபமாக இருந்தார். அன்பானவர்களை, இங்கே நம்ம கிருபையில் பலப்பட வேண்டும் என்றால் இந்த காரியங்களை நாம் கடைபிடிக்க வேண்டும். காட் பிளஸ் யூ.